வெல்கம் டு என்எஸ்கே கிச்சன் சேலம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பொட்டேட்டோ ஸ்மைலி. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 3 பாயில்டு பொட்டேட்டோஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா 1 கப் கார்ன்ஃப்ளவர், 1 கப் பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 1 கப்பில் வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், 1 கப்பில் மிளகுத்தூள், எண்ணெய், உப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பாயில்டு பொட்டேட்டோஸ் எல்லாமே நான் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். கையால் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். கையாலையும் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு கூட அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். அந்த ஒரு கட்டிகள் இல்லாமல் எல்லாமே சமமாக ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மிளகுத்தூள், அப்புறம் எடுத்து வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸ் இருக்குன்னா நம்மளுக்கு நல்ல பைண்டிங்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். எடுத்து வச்சுருக்க 1 கப் சோள மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட். கல்லுப்பு யூஸ் பண்ண வேணாம், சால்ட் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கல்லுப்பு யூஸ் பண்ணால் அங்கங்கே நம்மளுக்கு கரையாமல் அப்படியே கல்லுக்கல்லாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா வந்து நம்ம போட்ட பொருளோட அந்த உருளைக்கிழங்கு நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே விட வேணாம், அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா பின்னாடி எண்ணெய் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும்னு. நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அது சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிறோம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அகலம் அந்த சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரவுண்டாக என்கிட்ட ஒரு சின்ன கப் இருக்குது, அதை யூஸ் பண்ணி நான் இன்றைக்கி ரவுண்ட் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அன்றைக்கி ஸ்ட்ரா கிடைக்கல. நீங்கள் ஸ்ட்ரா யூஸ் பண்ணி கூட ஸ்மைலிக்கு கண்ணு போடலாம். அன்றைக்கி நான் வந்து பேனாவோட பின்னாடி இது யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்மைலிக்கும் நான் கண்ணு போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வாய்க்கு பார்த்திங்கன்னா ஸ்மைலியோட வாய்க்கு நான் ஸ்பூன் வச்சு ஒவ்வொரு ஸ்மைலிக்கும் நான் வாய் போடுறேன். ஆல்ரெடி வந்து நான் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருந்தேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா ஸ்மைலியும் அந்த சூடான எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிறோம். அது 2 பக்கமும் திருப்பி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு ஸ்மைலியை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்மைலி எல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்மைலி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.